ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம J7 ப்ரைம் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுற மெத்தட் எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிஸ்பிளே வந்து ஃபுல்லாக ப்ரோக் ஆகிருக்கு. டிஸ்பிளே தான் டேமேஜ்டு ஃபுல்லாகவே. ஓகே, ஃபுல் டேமேஜ் டிஸ்பிளே வந்து தனியாக கஸ்டமர் கொடுக்கும்போதே தனியாக டிஸ்பிளே கொடுத்துட்டாங்க. இதான் கீழே இருந்தது, இதான் மிச்சன்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் இந்த டிஸ்பிளே வந்து இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து என்னென்னா, பல டிஸ்பிளேயோட டேமேஜ் எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு சுற்றி இருக்க கம்மிங்கை மட்டும், இது கொஞ்சம் ஈஸி தான், ரொம்ப பெரிய அதனால் சுற்றி இருக்க கம்மிங்கெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பழைய கம்மிங்கை வச்சு கொஞ்சம் கிளியராக எடுத்துட்டோம்னா ஃபிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே எல்லா கம்மியும் எடுத்துட்டோம். நம்ம கொஞ்சம் எட்ஜஸ்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணும்போது ஃபிக்ஸிங் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த டிஸ்பிளேவை செக் பண்ணுவோம். இது பிகேன்னு ஒரு காம்போ. இதில் வந்து எப்படின்னா சின்ன ஐஸ்லாம் சின்னதாக இருக்கும். ஃபிக்ஸிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி ஃபீல் அப்படியே அழகாக வரும். காம்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. செக் பண்ணுவோம் காம்போவை. ஆன் பண்ணியாச்சு. சாம்சங் வந்துருச்சு. ஆன் ஆகிடுச்சு. டச்லாம் கரெக்டாக இருக்காதான் செக் பண்ணுவோம். ஓகே, டச்லாம் கிளியராக ஒர்க் ஆகுது. பேக் ஆப்ஷன்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலாம் எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து கம்மிங் வந்து ரொம்பலாம் பண்ண தேவையில்ல, ஏன்னா அது நார்மலாக அதே கொஞ்சம் கம்மிங் இருக்குது ஒரிஜினல்ன்றதுனால, ஓஜி குவாலிட்டின்றதுனால. என்ன பண்ணோன்னா, லைட்டாக கம்மு வந்து இந்த எட்ஜஸில் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதனா ஃபால்ட்டுன்னும் போது இது கைட்டும் போது ரொம்ப கஷ்டமாகிடும். ஓகேவா? லைட்டாக எட்ஜஸில் மட்டும் கம்மு கம்மியாக இருக்கிறது நல்லது இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு வேறு என்ன ஃபால்ட்டு இதில் வரும்போது நம்ம கைட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பனிங் ஸ்க்ரீன் இது. அதனால் வந்து கொஞ்சம் மைனூட்டாக கம்மு கொஞ்சமாக மெயின்டைன் பண்ணால் நம்மளுக்கு வேறு என்ன எனி ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டிக்கரை எடுத்தால் போதும். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். இந்த ஸ்டிக்கர் எடுத்துடணும். அதே மாதிரி ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ஸ்டிக்கர் இருக்கும். அதை பொறுமையாக டிஸ்பிளே எடுத்துகிட்டு அதை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து டிஸ்பிளே அடியில் ரிமூவ் பண்ணியாச்சு. அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். ரொம்ப வைப்ரேஷன் கொடுக்கக்கூடாது. ரொம்ப வைப்ரேஷன் கொடுத்தீங்கன்னா டிஸ்பிளே டேமேஜ் ஆகிடும். லைட்டாக ஜஸ்ட் ஒரு ஷேக் தான். நார்மலாக நம்ம காம்போவில் எப்படி உட்கார வைப்போமோ அந்த மாதிரி ஷேக் பண்ணிங்கன்னா ஓங்கி கரெக்டாக வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓவராக இதுலேயுமே ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அந்த காம்போலாம் ப்ரெஷர் கொடுத்தா டப்புன்னு டேமேஜ் ஆகிடும். லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு ஒரு 2 லப்பர் பேண்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இங்கே லப்பர் பேண்ட் போடுறோம். இங்கே ஒரு ரப்பர் பேண்டு. சொல்லுங்கள். ஓகே, எடுத்துங்க. இங்கே ஒரு ரப்பர் பேண்டு, லாஸ்ட் சென்டரில் ஒரு ரப்பர் பேண்ட்.
போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபிக்ஸிங் பக்காவாக இருக்கும். நார்மலாக அந்த லோக்கலில் ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் ஆகாத மாதிரிலாம் ஃபிக்ஸ் ஆகாது. ஃபுல் ஃபினிஷிங்காக ஃபிக்ஸ் ஆகும். அவ்வளோதான். நல்லா ரப்பர் பேண்ட் மட்டும் நல்லா கொஞ்சம். இப்போ வந்து கம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து டிஸ்பிளேவை கைட்டி ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணுவோம் நல்லா காஞ்சிருக்கான்ட்டு எப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுற மெத்தடு. சும்மா சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டப்படுற வேலைலாம் கிடையாது. இங்கே லோகோ இருக்கும், லோகோ நம்ம இப்போ வந்து தேய்ச்சதை ரிமூவ் பண்ணிப்போம். பாருங்கள் எப்படி ரிமூவ் பண்ணுறேன். சிம்பிள் தான், ஜஸ்ட் ஒரு பிளேடு வச்சு ஸ்லிப் பண்ணால் அது வெளியே வந்துடும். ரொம்ப ஸ்லோவாக ஸ்க்ராட்ச் பண்ணுங்கள், அப்படிலாம் மொபைல் ஸ்க்ரீனில் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஓகேவா? ஏன்னா நார்மலாக நம்ம ஸ்க்ராட்ச் கார்டு இந்த ஒன்றும் அந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு பண்ணுற மாதிரி பண்ணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. சாம்சங் லோகோ வந்துருச்சு. இந்த மாடல் வந்து J7 Prime. இது வந்து டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுற மெத்தடு இவ்வளோ தான். சிம்பிளான மெத்தட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை.